எங்க பாட்டி சின்ன வயசுல பார்த்து பார்த்து செஞ்சு குடுத்த இந்த குளியல் பொடிய, இப்ப வரைக்கும் என்னோட குழந்தைங்களுக்கு இத தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். குளியல் பொடி பண்றதுக்கு 1/2 கிலோ பச்சை பயிறு எடுத்தீங்கன்னா, அதுல பாதி கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதோடவே காய்ந்த செம்பருத்திப்பூ, ஆவாரம்பூ, ரோஜா இதழையும் சம அளவுல எடுத்துக்கோங்க. கூடவே கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, வெற்றிவேரும் இதோட சேர்த்து நல்லா வெயில சுக்காட்டம் காய வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பயிரும் கடலைப்பருப்பும் முகத்துல ஆயில் செக்ரிகேஷனை கம்மி பண்ணி பரு வராம தடுக்கும். ரோஜா, ஆவாரம்பூ, செம்பருத்தி ஸ்கின்னை சாஃப்டா வச்சுக்கிடவும், மஞ்சளும் பூலாங்கிழங்கும் தோல் சுருக்கத்தை கம்மி பண்ணும். வெற்றிவேர் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இதெல்லாம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மில்ல கொடுத்து அரைச்சி சலிச்சு வச்சிட்டீங்கன்னா குளியல் பொடி தயாராயிரும். இதை பால்ல கலந்து ஃபேஸ் பேக்காவும் யூஸ் பண்ணலாம். பசங்களுக்கு யூஸ் பண்றதா இருந்தா கஸ்தூரி மஞ்சளை அவாய்ட் பண்ணிருங்க. இதை ரெகுலரா யூஸ் பண்ணும்போது 10 மடங்கு நம்ம ஸ்கின் டோன் அதிகரிக்கும். இவ்வளவு ப்ராசஸ் என்னால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இதே மெத்தட்ல சுத்தமாவும் தரமாவும் குளியல் பொடி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜை டேக் பண்ணிருக்கேன். கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.